ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ கொடுத்து. இன்றைக்கி வந்து இட்லி தோசை இந்த மாதிரி இதுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு தான் நான் ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து கடாயில் எண்ணெய் விட்டுட்டு ஒரு வத்தல், 100 கிராம் சின்ன வெங்காயம், 4 பல் பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒன்று தான் சேர்த்துருக்கேன். 100 கிராம் கத்தரிக்காயை கட் பண்ணிவிட்டு அதோடய சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் கத்தரிக்காய் எல்லாம் நல்லா வதங்கட்டும். 3 பெரிய சைஸ் தக்காளியை சேர்த்துட்டு இதோடு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி கத்தரிக்காய் எல்லாமே நல்லா வதங்கணும். இப்போ நல்லா இந்த அளவுக்கு வதக்கிட்டோம். 1 கையளவுக்கு மல்லிச்செடியும் புதினாவும் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது சேர்த்தோம்னா நல்லா டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், வாசனையும் சூப்பராக இருக்கும். நல்லா இந்த மாதிரி வதக்கிட்டு சாம்பார் தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு, இந்த சட்னிக்கு தேவையான உப்பையும் இப்போ சேர்த்துடலாம். இப்போ வந்து நம்ம கத்தரிக்காய் கடைகள் தான் செய்ய போகிறோம். சாம்பார் தூள் நான் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நமக்கு காரம் கூடுதலாக வேணும்னா கூட சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சூப்பராக இருக்கும். இட்லி தோசை சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்குமே சூப்பராக இருக்கும். தயிர் சாதம், லெமன் சாதத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இங்கிட்டு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு கடு உளுந்து வத்தல் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் கருவேப்பிலை எல்லாம் தாளிச்சுட்டு நம்ம அரைச்ச அந்த கடையிலையும் சேர்த்துட்டு இதோடு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கரகரப்பாக இருந்தால் தான் அந்த சட்னி வந்து சூப்பராக இருக்கும், கடையில் வந்து சூப்பராக இருக்கும். சட்னி மாதிரி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.